இன்றைக்கி நம்ம என்ன வண்டியோட ரிவ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டோட BS6 பெட்ரோல் வெர்ஷன் வண்டியை தான் நம்ம வந்து ஃபுல் ரிவ்யூ பார்க்க போகிறோம். முடிஞ்சளவு இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து ஃபுல் டீட்டெயிலும் இந்த வண்டியை பற்றி நான் சொல்லியிருப்பேன். நான் தான் அவங்க ஹரி. வெல்கம் டு TN43 சேலம் முருகா. ஃபர்ஸ்ட் வந்து இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் ரிவ்யூ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். அவுட் சைட் லுக்கு, டிசைனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன லோடுக்கு யூஸ் ஆகும், வண்டி எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திட்டுங்க. அப்போ தான் நான் அப்பப்போ போஸ்ட் பண்ணுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வண்டியோட டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா அதே பழைய வண்டியோட லுக்கு தான். ஆனால் ஃபியூச்சர்ஸ் மட்டும் மாற்றிருக்காங்க. இன்ஜின், ஃபியூல் டைப், அதெல்லாம் இப்போ நம்ம என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பேர் வந்து டாடா 275 மாடல் பெட்ரோல் மல்டி பாயிண்ட் ஃபியூல் இன்ஜெக்ஷன் கொண்ட வண்டி. 694cc 2 சிலிண்டர் இன்ஜின் வண்டி. அப்புறம் டாட்டா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 29 HP அட் 4000 RPM கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டார்க்குன்னு பார்க்கும்போது 55 நியூட்டன் மீட்டர் 2500 to 3000 RPMல. டாடா மோட்டார்ஸ் வந்து இந்த வண்டிக்கு பவர் ஷேரிங்கும் கொடுக்கல, ABS பிரேக்கும் கொடுக்கல. அடுத்து நம்ம சஸ்பென்ஷன் டைப் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா லீவ் ஸ்ப்ரிங்கும் கொடுத்துருக்காங்க, ஷாக் அப்சர்வரும் கொடுத்துருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா வெறும் லீவ் ஸ்ப்ரிங் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃப்ரண்ட்டில் வந்து லீவ் ஸ்ப்ரிங்கும் இருக்குது, ஷாக் அப்சர்வர் இருக்குது. அது பேக்கில் பார்த்தீங்கன்னா வெறும் கட்டு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. வண்டியோட மொத்த எடை பார்த்தீங்கன்னா 1615 கிலோ. அதோட பாசிங் பார்த்தீங்கன்னா 750 கிலோ. வீல் பேஸ் வந்து 2100 mm. கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா 160 mm. தரையிலேருந்து அதோட ஹைட் வந்து 160 mm. இப்போ அதோட தொட்டி சைஸ் எவ்வளோ பெருசுங்கிறத பார்க்கலாம். லென்த்து பார்த்தீங்கன்னா 7.2 அடி, அகலம் பார்த்தீங்கன்னா 4.9 அடி. பிக்கப்போட லென்த் பார்த்தீங்கன்னா 8 அடி. லென்த் வந்து 1 அடி தான் கம்மி. டயர் சைஸ்ன்னு பார்க்குறப்ப 12 இன்ச் டயரு. அதே பெட்ரோல் டேங்க் எவ்வளோ பெருசுன்னு பார்த்தீங்கன்னா 26 லிட்டர் டேங்க்கு. அதோட மைலேஜ் எவ்வளோ சொல்லியிருக்காங்க டாடா மோட்டார்ஸ்னு பார்த்தீங்கன்னா 18 to 20 கிலோமீட்டர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிவர்ஸில் பார்த்தீங்கன்னா 4 ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து அதே ரவுண்ட் ஹெட்லைட்ஸ், அந்த ஹெட்லைட்டுக்கு மேலே 2 இண்டிகேட்டர்ஸும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணால் அதோட மீட்ரு பார்த்தீங்கன்னா ஃபுல் டிஜிட்டல் மீட்ரு தான். எதுவுமே முள் அது இதில் எதுவும் இல்லை, ஃபுல் டிஜிட்டல் மீட்டர். மீட்டரில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து எவ்வளோ ஸ்பீடு போகுதுங்கிறது, இன்ஜின் டெம்பரேச்சர் கொடுத்துருக்காங்க, டைம் கொடுத்துருக்காங்க, ஓட மீட்டர் கொடுத்துருக்காங்க, ஃபியூல் கொடுத்துருக்காங்க, அப்புறம் அந்த வார்னிங் லைட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதிலே வந்து உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிடும். அந்த வார்னிங் லைட், இன்ஜின் லைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கனாலே எதுவும் BS6னாலே இதெல்லாம் மேக்ஸிமம் வந்துடும். ஸ்டேரிங் கீழே பார்த்தீங்கன்னா 4-way இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து பழைய வண்டிக்கு வர மாதிரியே பட்டன் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நம்ம சென்டரில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சார்ஜ் போடுறதுக்கு ஒரு போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. மேலே மொபைல் வைக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செட்டு வைக்கிறதுக்கு, அதாவது FM போடுறதுக்கு ஒரு சின்ன ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஈகோ மோட் ஆன் பண்ணுறதுக்கு, அதாவது மைலேஜ் கிடைக்கிறதுக்கு வந்து அந்த பட்டன் அழுத்துற மாதிரி ஒரு சிஸ்டம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா சாய் போட்டு திறக்கிற மாதிரி ஒரு சின்ன வந்து க்ளோ பாக்ஸ், அதாவது சின்ன அந்த வண்டி புக்கு, சின்ன சின்ன பொருளாக வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதோட சைஸும் ஓரளவு பெருசாக தான் இருந்துச்சு, ரொம்ப சின்னதுன்னு சொல்ல முடியாது, நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடு மறுபடியும் லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் கொஞ்சம் பொருள், கொஞ்சம் நோட் புக்கு, பில்ஸ், பேப்பர்ஸ் அதெல்லாம் வச்சுக்கிற மாதிரி ஒரு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு நேராக கீழே பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் பாக்ஸும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கேயே வந்து நம்ம ஸ்கேனிங் சாக்கெட், அதாவது நம்ம டூவில் வந்து இன்செர்ட் பண்ணுற மாதிரி அதையும் கொடுத்துருக்காங்க. BS6ன்றனால டோர் பார்த்தீங்கன்னா பெரிய டோரில் வந்து லாக் இருக்குது. அதுக்கப்புறம் விண்டோ ஓப்பன் பண்ணுற அந்த ரோல் பண்ணுற இந்த இது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து ஹெட்லைட் அட்ஜஸ்ட் பண்ணுறது 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட் ஹைட் வந்து நம்ம எவ்வளோ வேணும்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அதில். அப்புறம் ஆக்சிலேட்டர், பிரேக்கு, கிளச்சு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா பிரேக்குக்கும் கிளச்சுக்கு நோட்டில் வந்து நம்ம ஸ்டேரிங் ராட் வந்து போகுது. ஆக்சிலேட்டர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உட்காந்துட்டு அழுத்துற மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. எப்படின்னா உட்காந்து பொசிஷன் நல்லா உட்காந்து அழுத்தலாம், அந்தளவு வந்து நீட்டாக இருக்குது. ஏதோ ரொம்ப நேரம் வந்து வண்டி ஓட்டு போனாலும் கால் வலிக்காத மாதிரி கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி டோர் ஓப்பன் பண்ணுறது கொடுத்துருக்காங்க, அதே விண்டோ ஏற்றி இறக்கிறது கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ரிவ்யூ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக மழையை அடிச்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா 4 ஸ்பீட் கியர் பாக்ஸு, ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு, ஃபோர்த்து, அதுக்கப்புறம் ஒரு ரிவர்ஸு. ஹேண்ட் பிரேக் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை வந்து ஈஸியாக நிறுத்திட்டு ரொம்ப வந்து கீழெல்லாம் குமிஞ்சு போட தேவையில்ல, அப்படியே உட்காந்த பொசிஷன்லேருந்து ஹேண்ட் பிரேக் வந்து எடுக்கிற மாதிரியும் இருக்குது, ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணுற மாதிரியும் இருக்குது, ஹேண்ட் பிரேக் போடுற மாதிரியும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்டரில் மிரர் பார்த்தீங்கன்னா நம்ம விங்ஷீல்ட்லேயே மவுண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அது எப்படி நிற்கிதுன்னு தெரியல, ஒட்டி வச்சுருக்காங்க போல். அதுக்கு நேராக பேக் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுற மாதிரி கிளாஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வண்டியில் வந்து பின்னாடி வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி. அப்புறம் ஒரு சிங்கிள் சீட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு ஆள் வந்து நல்லா வசதியாக உட்காரலாம். அப்புறம் சென்டரில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்டீல் தான், அது கடியில். அங்கே வந்து ஒரு ஆள் 2 பக்கம் கால் போட்டு உட்காரலாம். அது ஹீட் அடிக்குமா என்னன்றது நமக்கு தெரியல, கண்டிப்பாக ஹீட் அடிக்கும் அப்படிங்கிறது நினைக்கிறேன்.
இப்போ வாங்க நம்ம வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணி அது இன்ஜின் சவுண்டில் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். கரெக்டாக நம்ம ரிவ்யூ பண்ணும்போது மழை வேறு வந்துருச்சு. அதோட சவுண்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ரூஃபில் வந்து டடன்னு சரியான சவுண்டு வேறு. பார்த்தீங்கன்னா நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் ஸ்டார்ட் பண்ண சவுண்டே கேட்கல. அந்த மலையோட சவுண்டோட வண்டியோட சவுண்டு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இன்ஜினோட சவுண்டு வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, இரிட்டேட்டிங்காகவும் இல்லை. அந்தளவு பாருங்கள், மலை சவுண்டோட கம்மியாக கேட்குது இன்ஜின் சவுண்டு. கரெக்டாக மழை வந்ததுக்காக நம்ம வைப்பரை போட்டு பார்க்கறதுக்கு நல்லா கிளியராக இருக்குது. வைப்பரை போட்டால் பார்த்தீங்கன்னா விஷன் வந்து நல்லா கிளியராக இருக்குது. எவ்வளோ மழை அடித்தாலும் வைப்பரை போட்டு தெளிவாக ஓட்டலாம். ரோடு வந்து நல்லா கிளியராக தெரியும். வைப்பர் அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஹை ஒன்று லோ ஒன்று 2 அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதே வந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது, அதுக்கப்புறம் இண்டிகேட்டர்ஸ் ஆஷுவல் எல்லா வண்டிலையும் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த மீட்ரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஓப்பன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க ஃபுல் கிளிப்ஸில். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பிரேக் ஃப்ளூடு வந்து அதில் தான் வந்து டாப் அப் பண்ணுறது, அப்புறம் லெவல் செக் பண்ணுறது அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அது ஃபுல்லாக கிளிப் டைப்பில் வந்து ரிமூவ் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்குது. டோர் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் டோரு. மிரரும் பார்த்தீங்கன்னா பின்னாடி நல்லா தெரியுது. டிரைவர் சீட்லேருந்து பார்க்கும்போது அதே ரைட் சைட்லேருந்து பார்த்தாலும் மிரர் நல்லா தெரியுது, பெரிய கண்ணாடிங்கிறனால. அப்புறம் வண்டியோட விங்ஷீல்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. ரன்னிங் இன் 1000 கிலோமீட்டர்ஸ்னு, கியரு, ஸ்பீட் லிமிட்னு சொல்லி ஃபஸ்ட் கியர், செகண்ட் கியர், தேர்ட் கியர் அந்த எவ்வளோ ஸ்பீடு வந்து கியர்ஸில் ஓட்டணுங்கிறத போட்டிருக்காங்க. வாங்க நம்ம ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுற சவுண்டு கேட்டுக்குங்க. இதுதான் வண்டியோட சவுண்டு. வாங்க நம்ம ஓட்டி பார்க்கலாம். வண்டியோட சவுண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, ரொம்ப இரிட்டேட்டிங்லாம் இல்லை. டீசல் வண்டி மாதிரி ஓட்டுறதுக்கும் வந்து நல்லா இருக்குது வண்டி. பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, மார்க்கெட் லோடு, பேக்கரி, ஃபர்னிச்சர்ஸு, கிளாஸு இந்த மாதிரி லோடுக்கெலாம் வந்து இந்த வண்டியை நம்ம வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இதை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு என்னென்ன அப்ளிகேஷன்ஸ்க்கு வந்து இந்த வண்டியை யூஸ் பண்ணலாங்கிறது. இதோ நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்க போகிறோம். இந்த ரிவ்யூ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் நம்புகிறேன். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து பாய் சொல்லிக்கிறது உங்கள் ஹரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னைக்கு